சாம்சங் 8.5 kg வாஷிங் மிஷின் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வச்சிருக்கவங்களுக்கும் இல்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் இல்ல வந்துட்டு அதை எப்படி யூஸ் பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லி இருக்கவங்களுக்கும் இந்த வீடியோ. சோ அந்த சாம்சங் கம்பெனியோட 8.5 kg வாஷிங் மிஷினோட ரிவ்யூ மட்டும் இல்லாம அதை எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சாம்சங் 8.5 kg டாப் லோடு வாஷிங் மிஷினுங்க. இது வந்து செமி ஆட்டோ வாஷிங் மிஷின். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இதில் 5 year வாரண்டி ஆன் த மோட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஐடிசி ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டியிருக்காங்க. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா பவர் சேவிங்ஸ் கைடுன்னு சொல்லிட்டு அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ பவர் வரும் என்னன்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் பார்த்துங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா அது யூஸ் பண்ணாதப்போ பிளக்கு மாட்டி வச்சிருக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது, யூஸ் பண்ணவும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த டாப் லோடில் வந்துட்டு ஸ்பின் அப்புறம் வாஷ் ரெண்டு ஆப்ஷன் இருக்குங்க. ஸ்பின்னுங்கிறது வந்துட்டு துணி உங்களுக்கு வந்துட்டு ட்ரையாக வந்துட்டு புளிஞ்சு எடுக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷனும், அப்புறம் வாஷ் பண்ணுற துவைக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷனும். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஸ்பின் சைடு இருக்கக்கூடிய டாப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் வந்துட்டு ஒரு மெட்டல் இருக்கும். அதை வந்துட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே ஒரு பிளாஸ்டிக் ரவுண்டாக கொடுத்துருப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னா துணி வந்துட்டு நீங்கள் வாஷ் பண்ணதுக்கப்புறமா அதில் போட்டு இந்த மூடியை வந்துட்டு மூடியை அழுத்தி விட்டு அந்த மூடியும் போட்டு விட்டு ஸ்பின்னில் டைம் செட் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு ட்ரையாக வந்துட்டு இது பண்ணி கொடுக்கறதுக்காக ஒரு ஆப்ஷன் அது. ஸோ அது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இப்போ வாஷ் பண்ணுற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணுற ஆப்ஷனில் அந்த பக்கெட் கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ துணி போடணுமோ அந்த துணிக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. யூஸ் பண்ணுறது நல்லா இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே ப்ரீகாஷன்ஸ் அண்ட் வார்னிங் சொல்லி 2 ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. அந்த ஸ்டிக்கர் படித்து பார்த்துக்குங்க என்ன போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியலன்னா அதை டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, அந்த அப்ளிகேஷன் ஏற்றி கூட பார்த்துக்குங்க. இதில் வாஷ் டைம், வாஷ் செலக்டார் அண்டு ட்ரைன் செலக்டார்னு ஒரு 3 ஆப்ஷன் இருக்குது. இது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாஷ் டைமர் வந்துட்டு நீங்கள் வாஷ் பண்ணும்போது எவ்வளோ டைமில் உங்களுக்கு வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் செட் பண்ணிக்கிறதுக்காக 5 நிமிஷமா 10 நிமிஷமா 15 நிமிஷமான்னு சொல்லிட்டு. அப்புறம் வாஷ் செலக்டார் எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டெலிகேட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு சால் மாதிரி லைட்டான துணி போடுறதுக்காகவும், நார்மல் வந்துட்டு சாரீ இந்த மாதிரி நார்மலான துணி யூஸ் பண்ணும்போது நீங்கள் நார்மல் வச்சுக்கலாம். ஹெவியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டோ இல்லை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற ஜீன்ஸ் பேண்ட்டோ இந்த மாதிரி ஹெவியான ப்ராடக்ட் ஹெவியான துணிகள்லாம் போடும்போது அதை நீங்கள் வந்துட்டு போட்டு துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரெயின் செலக்டார் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது ட்ரெயினில் இருக்கக்கூடியதை வந்துட்டு வாஷில் வச்சுக்கிட்டிங்கன்னா வாஷ் ஆயிரும். அப்படி இல்லைனா தண்ணி ஊற்றும் போது வெளியில் போயிடும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ இப்போ வந்துட்டு இதில் தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ துணி துவைக்கணுமோ, இப்போ 4 துணினா 4 துணிக்கு 1 குடமா 2 குடமா தண்ணியை பார்த்து ஊற்றுனதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா நாங்கள் வந்து லிக்விட் யூஸ் பண்ணுறோங்க. லிக்விட் ஊற்றி தான் வந்துட்டு அதை கலக்கி விடுறோம் உள்ளே. நீங்கள் இல்லை என்கிட்ட சோப்பு பவுட்ரு தான் இருக்குது அப்படின்னா பவுட்ரை வந்துட்டு தண்ணியில் ஊற்றி விட்டு கலக்கி விட்ருங்க. கலக்கி நல்லா கரைச்சி விட்டு ஊற்றி விட்ருங்க. அப்படி இல்லைனா உள்ளே போட்டதுக்கு அப்புறமா கூட மிஷினை சும்மா ஆன் பண்ணி விட்டிங்கனாலே அதே சுற்றி இதாகிக்குங்க. இப்போ நம்ம அந்த லிக்விட் ஊற்றுனதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்துட்டு எவ்வளோ துணி தேவையோ அந்த துணியை வந்துட்டு பார்த்துட்டு அந்த துணியை வந்துட்டு உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம டைம் செட் பண்ணணும். பிளக் ஆன் சுவிட்சை ஆன் பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டைம் செட் பண்ணி விட்டு எவ்வளோ டைமில் வந்துட்டு துவைக்கணும். இப்போ ஒரு 15 நிமிஷம் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னா 15 நிமிஷத்தில் வந்துட்டு அது துவைக்குங்க. துவைச்சதுக்கப்புறமா அந்த 15ல் இருக்கிறது 10, 5ன்னு அப்படியே மேலே கொஞ்சம் கொஞ்சமாக போய் 0க்கு போனதுக்கப்புறமா நம்மளுக்கு ஒரு அலாரம் இருக்குங்க, பீன்னு. அந்த அலாரம் அடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டு அதை துணியை வந்துட்டு இன்னும் 2 குடம் தண்ணி வேணும்னா ஊற்றி அலசி விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து அதை பக்கத்தில் இருக்க ஸ்பின்னரில் போட்டு விட்டோன்னு வைங்களேன், அங்கே வந்துட்டு என்னாங்கன்னா அது வந்துட்டு ட்ரை ஆக்கி கொடுத்துரும், துணியை வந்துட்டு புழிஞ்சு கொடுத்துரும். புழிஞ்சு கொடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்துட்டு வெயிலில் போட்டு காய வச்சுக்கலாம். ஸோ வாஷுங்கிறத ஸ்பின்னில் போட்டதுக்கப்புறமா தான் நம்ம கொண்டு போய் அங்கே ஸ்பின் ஆப்ஷன் இருக்குல்லையே அங்கே போடணும். ஸோ தண்ணியை வந்துட்டு லீக் பண்ணிடலாம். வெளியே ஏற்றுனதுக்கப்புறமா அந்த ஸ்பின் ஆப்ஷனில் இருக்கிறத கொண்டு போய் அங்கே ஓப்பன் பண்ணி போட்டு அதுலேயும் டைம் செலக்ட் பண்ணியிருக்கணுங்க. ஒரு 5 நார்மலாக இல்லை எப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி அது வந்து ட்ரை பண்ணி கொடுக்கும். அந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு ட்ரை பண்ணி கொடுத்தோம். ட்ரை பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்துட்டு காய போட்டுக்கலாம். ஸோ மழை காலங்களில் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த வாஷிங் மிஷின் ரொம்ப நல்லாவே இருக்குது. ரொம்ப ட்ரை பண்ணி கொடுக்குறதுனால ரொம்ப நல்லாவே இருக்குங்க. பேக் சைடு வந்துட்டு உங்களுக்கு எப்படி மாட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த பிளக்கு இந்த மாதிரி தான் பிளக் வந்துட்டு மாட்டிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பேக் சைடு இந்த மாதிரி 2 கேபிள் வேறு இருக்கும். இந்த கேபிள் எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறது தான். இந்த கேபிளில் வந்துட்டு ஒரு கேபிள் பார்த்தீங்கன்னா மேலேருந்து உங்களுக்கு வாட்டர் வர்றதுக்காக. அது எந்த கேபிள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் தண்ணி டேங்க் இந்த மாதிரி எதாவது வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்துட்டு இந்த கேபிள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த கேபிள் எதுக்காக இந்த ஒயர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு உங்களுக்கு தண்ணி வெளியில் போகும் இல்லையா, வெளியில் போகிறதுக்காக இந்த கேபிள் கொடுத்துருப்பாங்க. இந்த இங்கே லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
இந்த லாக் தான். இந்த லாக் இப்படி நீங்கள் எடுத்துகிட்டு இப்படி மாட்டிக்கலாம். இதை எடுத்துகிட்டு இப்படி கீழே விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இப்படி மாட்டிக்கலாம். ஸோ துவைச்சலாம் முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி இந்த கேபிளுக்குள்ளே இந்த கேபிள் விட்டு மாட்டி வச்சுக்கணும். ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சாம்சங் 8.5 kg வாஷிங் மிஷினோட ரிவ்யூ எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் பார்த்தோம். நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் அல்லது வேற ஏதாவது பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்றேன். அது இந்த டாபிக் என்னால பேச முடிஞ்சுன்னா கண்டிப்பா நான் பேசுறேன். தேங்க்யூ.